வணக்கம், இது உங்கள் mschinnasamyproject சேனல். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஐஆர் சென்சாரை பயன்படுத்தி ஒரு ஏசி காலிங் பெல் வந்து எப்படி கண்ட்ரோல் செய்கிறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். ஒரு 7 மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே யாருன்னா வந்தாங்க அப்படின்னா தானாக நம்மளுக்கு வந்து பெல்லை வந்து அலாரம் அடிக்க ஆரம்பிக்கும். இது வந்து செக்யூரிட்டி அலார்னு கூட நம்ம சொல்லலாம். உங்களுடைய கிரியேட்டிவிட்டியை பயன்படுத்தி கண்டிப்பாக செய்யலாம். ஸோ இது வந்து எப்படி செய்கிறது தான் இந்த ஒரு வீடியோ மூலிமா வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே உள்ள ரெட் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வரைக்கும் பெல்ஸ் டிக் பண்ணி மேலே வந்து ஆள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் எப்படி வீடியோ கொடுத்தாலும் உங்களுடைய மொபைலுக்கு தவறாமல் நோட்டிஃபிகேஷனாக வீடியோ வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த செக்யூரிட்டி அலாரம் செய்யறதுக்கு என்ன எக்யூப்மெண்ட் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பிஐஆர் சென்சார் நம்மளுக்கு வந்து தேவைப்படுது. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து கேப் வந்து கழட்டிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து 5 வோல்ட் ரிலே நம்மளுக்கு வந்து தேவைப்படுது. அடுத்த ஸ்டெப்பாக நம்ம இந்த ரிலேயில் வந்து பின்னு கட்டை இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து BC 547 டிரான்சிஸ்டர் நம்மளுக்கு வந்து தேவைப்படுது. அடுத்த ஸ்டெப்பாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா 1K ரெசிஸ்டர். ஸோ அந்த 1K ரெசிஸ்டர் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா IN 4007ன்னு சொல்லக்கூடிய டைவேர்டு நம்மளுக்கு தேவை. நெக்ஸ்ட் வந்து மொபைல் சார்ஜ் போர்ட் 5 வோல்ட் அவுட்புட்டு. ஸோ இதுவும் தேவை. நெக்ஸ்ட் வந்து ஏசியில் இயங்கக்கூடிய காலிங் பெல். இது வந்து 250 வோல்ட்டில் இயங்கக்கூடிய காலிங் பெல் இது. ஸோ இது தான் வந்து ரிலே கனெக்ஷன் பண்ணி நம்ம வந்து கனெக்ஷன் வந்து கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக வுட்டு, இந்த வுட்டு கனெக்ஷன் பார்த்தலாம். நெக்ஸ்ட் வந்து எப்படி கனெக்ஷன், ஃபஸ்ட்டு பிஐஆர் சென்சார் வந்து எடுத்துக்கலாம். மேலே இருக்கக்கூடிய கேப் வந்து கழட்டி வச்சுட்டோம் அப்படின்னா கீழே வந்து இருக்குது பாருங்கள், GND கிரவுண்டு, நெக்ஸ்ட்டு VCCனா பாசிட்டிவ் அவுட்புட்டு, நெக்ஸ்ட்டு கிரவுண்டு, அது 3 பின்னில் தான் கனெக்ஷன் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா BC 547ன்னு சொல்லி டிரான்சிஸ்டர் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1, இது வந்து லாஸ்ட்டு பின் வந்து 1வது பின்னு, சென்டர் 2, இந்த பக்கம் ஃபஸ்ட்டு வந்து 3. ஓகே, இப்பொழுது பார்த்தோம் அப்படின்னா சென்டர் பின்னை கட் பண்ணிக்கலாம். அதில் தான் ரெசிஸ்டர் ஆட் பண்ண போகிறோம். ஓகே, இந்த லாஸ்ட்டு பின் இருக்குது இல்லைங்களா, இந்த டிரான்சிஸ்டரோடைய இந்த லாஸ்ட்டு பின்னை ஃபஸ்ட்டு பின் சொல்லுவோம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா கிரவுண்டில் வச்சு சால்டர் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டர் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த ரெசிஸ்டர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிஐஆர் சென்சருடைய பாசிட்டிவ் அவுட்புட் லைனில் வந்து ரெசிஸ்டர் கொடுத்து டிரான்சிஸ்டருடைய சென்டர் பின்னில் வச்சு நம்ம வந்து சால்டர் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து ஃபைனலாக உங்களுக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். உங்களுக்கு டயக்ராம் காமிக்கிறேன் லாஸ்ட்டில். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா சென்டர் பின் வச்சு சால்டர் பண்ணியாச்சு. அடுத்த ஸ்டெப்பாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா 547ன்னு சொல்லக்கூடிய IN 540 டைவேர்டு எடுத்துக்கலாம். இந்த டைவேர்டில் கண்டிப்பாக முக்கியமாக வந்து பார்க்கணும். இந்த டைவேர்டில் ஒயிட் கலர் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க, நல்லா பாருங்கள். ஸோ அது வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஐஆர் சென்சருடைய நம்ம இந்த பாசிட்டிவ் லைனில் வச்சு நம்ம வந்து சால்டர் பண்ண போகிறோம். ஸோ VCCன்னு பார்த்தோம் இல்லைங்களா, அதில். ஓகே, இது சால்டர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஒரு ரெட் கலர் பிட் வயர் நம்ம இதை எடுத்துக்கலாம். ஸோ அந்த ரெட் கலர் பிட் வயர் எடுத்து எங்கே சால்டர் பண்ண போகிறோம் அப்படின்னா VCC, அதாவது எந்த இடத்துல அப்படின்னா டைவேர்டு இணைச்சோம் இல்லைங்களா, ஸோ டைவேர்டுக்கு முன்னாடி வச்சு நம்ம வந்து சால்டர் பண்ண போகிறோம். அதாவது பிஐஆர் சென்சாருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் லைன் வந்து இது என்னன்றது அப்படி டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகே, இது வந்து சால்டர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நெகட்டிவ் லைன். ஸோ இதுக்கு வந்து பிளாக் கலர் எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஐஆர் சென்சார் உடைய அந்த GNDன்னு இருக்குது இல்லைங்களா, கிரவுண்டு, அதாவது நெகட்டிவ் பின்னு, அதனால் வந்து அதில் வந்து நெகட்டிவ் பின் சால்டர் பண்ண போகிறோம். ஸோ அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்னு இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரிலே கனெக்ஷன் வந்து பண்ண போகிறோம். ஸோ அந்த நெகட்டிவ் லைன் மட்டும் நான் வந்து மாற்றி கொடுத்துருக்கேன், சாரி, உடனே வந்து மாற்றிக்கலாம். ஓகேங்களா, அந்த பின்னை வந்து நான் உடனே உங்களுக்கு வந்து சேஞ்ச் பண்ணுறேன். ஓகே, ஸோ இந்த ரிலேயில் வந்து சென்டர் பின் வந்து பார்த்தோன்னா காமன் பின் வந்து கட் ஆகிருக்கு. ஸோ இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய 2 பின்னில் வச்சு நம்ம வந்து சால்டர் பண்ண போகிறோம். ஸோ இதில் கட்டாக இருக்கிறதுனால கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். இதில் வந்து சால்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி சென்டர் பின் வந்து இருக்குது, அது வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ இது போல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து பொலாரிட்டி கிடையாது, எப்படினாலும் மாற்றி நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல வந்து சால்டர் வந்து பண்ணிக்கலாம். இந்த ரிலேயில் இது பண்ணிவிட்டு பிறகு சென்டர் இருக்குது பாருங்கள், அது ஒடிஞ்சிருச்சு, என்கிட்ட வேறு ரிலே இல்லை, அதனால தான். ஓகே, இப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் லைன் வந்து நான் இந்த இடத்துல இப்படி கொடுத்தது வந்து தப்பு. ஓகேங்களா, உடனே மாற்றிக்கலாம், இருங்க ஒரே நிமிஷம், அது கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ தனியாக இன்னொரு 2 வயரை வந்து எடுத்துக்கலாம். இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து கொடுப்பதற்காக லைனு. இதையும் வந்து சால்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, அந்த நெகட்டிவ் லைன் மட்டும் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். ஓகே, சால்டர்லாம் நல்லா பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டெப்பாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா முன்ன நான் சொன்னது போல் இந்த லாஸ்ட்டு வந்து நெகட்டிவ் லைன் இருக்குது இல்லைங்களா, இந்த நெகட்டிவ் லைன் வந்து ஃபஸ்ட்டு வந்து கழட்டிக்கலாம்.
இந்த இடத்துல வந்து பண்ணிவிட்ட பிறகு தான் எனக்கு வந்து ஞாபகம் வந்துச்சு ஏதோ மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாசிட்டிவ் பின் வந்து டைவோடு, இது வந்து எங்கே இணைக்க போகிறோம் அப்படின்னா டைவோடோடைய மற்றொரு லைன் வச்சு இணைக்க போகிறோம். ஸோ இது சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுக்கான லைன் முடிஞ்சிச்சு. இப்போது இந்த நெகட்டிவ் லைன்லாம் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஒன்று லைன் சால்வ் பண்ணிங்களா, ரிலே போகக்கூடிய நெகட்டிவ் லைன் அதை கழட்டிடலாம். கழட்டிட்டு டிரான்சிஸ்டருடைய இன்னொரு பின் ஒன்று இருக்குது இல்லைங்களா எக்ஸ்ட்ரா, அதில் தான் ஆட் பண்ணணும். நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிட்டேன். சாரி. ஓகே, இப்போ வந்து கழட்டிட்டோம் இல்லைங்களா. இப்போ வந்து ஆல்ரெடி அந்த தனியாக கொடுத்த நெகட்டிவ் லைன் வந்து அதிலே வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கழட்டி விட்ட ரிலேயோடைய நெகட்டிவ் லைனை எடுத்து அந்த டிரான்சிஸ்டருடைய ஒரு பின்னல் வச்சு சால்வ் பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்டாக பண்ணியிருக்கணும். ஓகே, ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆகிப்படுது வீடியோ எடுக்குள்ள. ஓகே, இதுதான் வந்து ப்ராப்பரான கரெக்டான லைன். ஓகே, இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஐஆர் சென்சார் ரிலே கனெக்ஷன் எல்லாமே ஃபிட்டாக முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து அதுக்கு போகக்கூடிய இன்புட் சப்ளையும் நம்ம வந்து தனியாக வந்து எடுத்துருக்கோம் பாருங்கள். இது வந்து இன்புட் சப்ளைக்கான வயர். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வயர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு சால்வ் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து நம்மளுடைய மொபைல் சார்ஜ் போர்டு வந்து எடுத்துக்கலாம். இந்த மொபைல் சார்ஜ் போர்டில் நீங்கள் வந்து எடுத்திங்க அப்படின்னா மொபைல் கனெக்ஷன் பண்ணக்கூடியது வந்து டிசி லைன், அதுதான் அவுட்புட்டு பாசிட்டிவ். அது வந்து கரெக்டாகவே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம் ப்ளஸ் அண்ட் மைனஸு, அதில் தான் வச்சு சால்வ் பண்ணுறோம். இதை வந்து எல்லாமே கழட்டியதுனால இது வந்து ப்ளைனாக இருக்கும் போர்டு. ஓகேங்களா, நீங்கள் வந்து 5 வோல்ட்டு கொடுத்துக்கலாம், நீங்கள் எதில் கொடுத்தாலும் சரி. நான் வந்து மொபைல் சார்ஜ் போர்டு வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இந்த மொபைல் சார்ஜ் சர்க்யூட் போர்டுக்கு ஏசி சப்ளை கொடுக்கணும். ஸோ அதுக்கான கொஞ்சம் ஹெவியான ஒயர் எடுத்து இந்த இடத்துல, அதாவது கரண்ட்ஸ் வரக்கூடிய பகுதி இப்போ நம்ம வந்து சால்வ் பண்ணுறது. நீங்கள் ஒரு மொபைல் சார்ஜ் போர்டை வந்து கழட்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா, இது வந்து சால்வ் பண்ணிக்கலாம். இதில் வந்து எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு 2 ஒயர் வந்து சால்வ் பண்ணணும் இந்த ஏசி லைனுக்காக. ரிலே கனெக்ஷன் போயிட்டு காலிங் பில் டேரெக்டாக கொடுக்க போகிறோம் ஏசி காலிங் பில்ன்றதுனால. ஸோ அதை வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒயரு. இதையும் வந்து ஃபேஸ் அண்ட் நியூட்ரல் வச்சு சால்வ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இது சால்வ் பண்ணிவிட்டு இந்த சின்ன ஒயரு தான் காலிங் பில்லுக்கான போகும்போது இது சின்ன ஒயரை தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஆனால் யூஸ் பண்ணுறீங்க கண்டிப்பாக பெரிய ஒயரை கொடுத்துக்காங்க. ஏன்னா ஏசி சப்ளைன்றது கொஞ்சம் ஹெவியாக தாங்கணும் அதற்காக. ஓகே, இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம காலிங் பில் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த காலிங் பில் இருக்கக்கூடிய 2 வயரும் சேவிக்கலாம். இது வந்து ஃபேஸ் அண்ட் நியூட்ரல் நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா பெல்லானது அலாரம் அடிக்கும். இந்த பெல்லானது இந்த இடத்துல ஸ்க்ரூ பண்ணாலும் சரி. ஸோ உங்களுக்காக தெரியுன்றதுக்காக சும்மா அப்படி வந்து ஒட்டுறேன். ஓகே, இப்போ வந்து ரிலே ஆனது மேலே வச்சு நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இது ஒட்டின பிறகு நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா பிஐஆர் சென்சாரும் நம்ம வந்து ஒட்டிக்கலாம். ஸோ அந்த பிஐஆர் சென்சாரில் பேக் சைடு ஓட்டணும் அப்படின்னா அந்த கெப்பாசிட்டர் மேலே தான் ஓட்ட முடியும். ஏன்னா அதுதான் ஸ்டாண்டு மாதிரி வந்து நிற்கும். அதை வச்சு நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இந்த ஓட்டுக்குள்ளே சைடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 2 வந்து இருக்குது. டைமர் ஃபிக்ஸ் பண்ணுறதும் நெக்ஸ்ட் வந்து அந்த வந்து சிக்னல் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுறது கண்ட்ரோலுக்காக, அதையும் லாஸ்ட் வந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து பெல்லினுடைய ஒரு வயர் வந்து எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு வயரு. இது வந்து காமன் பின்னு ரிலேயில் உடஞ்சி போச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த சென்டர் பின்னு. ஸோ அதில் தான் வச்சு இப்போ வந்து சால்வ் பண்ண போகிறேன். ஒரு கொஞ்சோண்டு இருக்குது, அதில் வந்து ஒட்டுது. இது வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்துக்கங்க. கண்டிப்பாக ரிலேயில் வந்து காமன் பின் இந்த இடத்துல வந்து இருக்கும். எங்கிட்ட ஒடிஞ்சு போய் வேறு ரிலே இருந்தனால அதை வந்து யூஸ் பண்ணிக்கினேன். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா 2 வயர் ஏஎஸ்எஸ் லைனுக்காக நம்ம வந்து கனெக்ஷன் பண்ணி சார்ஜ் வயரில் எடுத்தோம் இல்லைங்களா, அந்த வயர் வந்து எடுத்துகிட்டு போகலாம் ரிலே பக்கம். ஸோ அந்த ரிலே பக்கம் எடுத்துகிட்டு போய் இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கருப்பு கலர் மாதிரி இருக்குது இல்லைங்களா, கத்திரிப்பு கலர். ஸோ அது வந்து பார்த்தோம் அப்படின்னா நார்மல். ஓகேங்களா, நார்மல் ஓப்பனில் நம்ம வந்து கனெக்ஷன் வந்து பண்ண போகிறோம். இந்த ரிலேயில் பேக் சைடு வந்து 2 பின் இருக்கும். அதில் வந்து மேல் சைடு பின்னாக தான் நம்ம வந்து சால்வ் வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா, இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ரிலே பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நார்மல் ஓப்பனில் நீங்கள் வந்து சால்வ் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இன்னொரு வயர் வந்து இருக்குது இல்லைங்களா, அது வந்து ரிலே இந்த காலிங் மென்னோடைய இன்னொரு வயரில் வச்சு முறுக்கி டேப் வந்து போட்டுக்கலாம். ஸோ 2 வந்து ஜாயிண்ட் ஆகாத மாதிரி ஃபுல்லாக, ஏன்னா வந்து ஏசி சப்ளைன்றதுனால டேப் ஆனது அக்யூரேட்டாக வந்து போட்டுக்கலாம். ஸோ இது போட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்து முடிஞ்சிச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து டெஸ்டிங்க்கு போயிடலாம். அதுக்கு முன்னாடி இதில் வந்து டைமிங் அண்டு வந்து அந்த சிக்னல் கண்ட்ரோல் பண்ண சொன்னோம் இல்லைங்களா, அதை பற்றி இப்போ வந்து பார்த்துடலாம். இதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். 7 மீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகணும் அப்படின்னா இது கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணி ஆகணும். இப்போ ரைட் சைடு இருக்கிறத பார்த்தோம்னா லெஃப்ட் சைடு இருக்கிறத பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி திருப்புறோம் இல்லைங்களா. இப்போ திருப்புறது வந்து ஆன்டி கிளாக் திசையில் வந்து சுற்றி ஃபுல்லாக டைட் வச்சிடணும். இது வந்து கிளாக் திசையில் சுற்றி 2 வந்து ஈக்குவலாக வந்து கொண்டாந்து வச்சிட்டோம் அப்படின்னா பாருங்கள் தெளிவாக காமிக்கிறேன். இது போல் வந்து 3 வைக்கணும். ஓகேங்களா, ரொம்ப டீப்பாக சொல்ல வேணாம், ஒரு சிலருக்கு புரியாது. ஓகே, இப்போ வந்து டெஸ்டிங் வந்து பண்ணிடலாம்.
சுவிட்ச் போட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் சவுண்ட் வரும், அதுக்கப்புறம் தானாக ஆஃப் ஆயிரும். ஓகே, இப்போ வந்து நம்மளுடைய பாடி வந்து அதுக்கு டச் ஆகக்கூடாது, நம்மளுடைய உடம்புடைய ஹீட்டிங்கை கண்ட்ரோல் பண்ணி தான் அது வந்து சிக்னல் வந்து அடிக்கும். ஓகேங்களா, நம்ம அந்த இடத்துல இருக்கக்கூடாது, 7 மீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு அப்பால் போயிடணும். இது டெஸ்டிங் பண்ணுறது மட்டும் உங்களுக்காக அப்படியே டெஸ்டிங் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இப்போ எங்களோட வீட்டுகளை டெஸ்டிங் பண்ணோம் அப்படின்னா இதோட ஃபைனலான முடியுது. ஓகே, இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மற்றும் பிடிப்பேன் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.